இப்ப என்ன உனக்கு? எனக்கு அவனுக்கு என்ன இருக்குன்னு தெரியணும். அவன் தானே நான் தான் எடுக்க போறேன். பட் அடி மிதி வாங்கியும் ஒரு வைராக்கியத்தோட நிக்கிற. அதே வைராக்கியத்தோட அந்த பையனோட வாழ்ந்துடி. நானாத பையங்க, எனக்கு எல்லாமே இந்த புள்ள மட்டும்தாங்க. நான் வெளியே வந்துடுவேன், எனக்காக சும்மா காத்துட்டு இருக்காங்கயா. சத்தியம் சாமி சார், அப்துலுக்கு மட்டும் விடுதலை கிடைச்சிச்சு கூட்டிட்டு வர வேண்டிக்கிட்டேன் சார். தம்பி, அந்த பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கொண்டா. வெளியில கண்டவனோட சேர்ந்து ஊர் சுத்தி தெரியக்கூடாது. ஏன்னா அந்த பிள்ளை உன்னை நம்பி வருது இல்ல. அப்துல் அப்துல் விடுதலை பண்ணி சொல்லிட்டாங்கக்கா.